8 வருஷம் காதல் ஒண்ணா சேர்ந்திருக்குது. பல பிரச்சனைய தாண்டி இன்னைக்கு நிச்சயதார்த்தம் முடிச்சிருக்காரு. டே 5 விழா பார்க்கலாமா? இன்னைக்கு கழனி விசிட் பண்ணதுல ஃபுல்லா தண்டு பூச்சி இறங்கிருக்கு. அதனால அப்பாகிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டேன். மார்னிங் மீன் குழம்பு சாப்பிட்டு கோழிக்கு தீனிய போட்டுட்டு, பாட்டி வீட்டுக்கு கிளம்புனேன். வாழைப்பழம் பழுத்திருக்குன்னு சொன்னாங்க. சேல்ஸுக்கு சொல்லிட்டு, அப்படியே சரத்தண்ண பிக்கப் பண்ண போனோம். சரத்தண்ண செம்ம ஹாப்பியா இருந்தாரு. ஏனுங்களேன் 8 வருஷம் காதல் ஒண்ணா சேர்ந்திருக்குல்ல. போனதுமே லோக்கல் டான் தான் எங்கள வெல்கம் பண்ணாரு. வெட்கமே இல்லாம சிரிக்கிறீங்களா? ஏன்னா சிக்கன் பிரியாணி சொல்லி வெஜ் பிரியாணி போட்டாங்க. பசங்களாம் செம்ம காண்டாயிட்டாங்க. இந்த மனுஷன் வேற மாரி சர்வீஸ் பண்ணாங்க. சின்ன பையன் செம்ம ஆடிட்டு வந்தான். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போவாங்காட்டி பிரச்சனை ஆயிடுச்சு. ஏதோ தட்டு மாத்துற பிரச்சனை. நீங்க எங்கன்னா சண்டை போடுங்க. நான் பொண்ணுக்கு செயின போடுறேன். செயின போட்டு முடிச்சுட்டாரு வேலையே. ஸோ அவரும் ஹாப்பி ஆயிட்டாரு. நாங்க வரும்போது ட்ரெயின்ல தான் வந்தோம். செம்ம ஹாப்பியா இருந்தோம். இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் எப்பவுமே வைபா தான் இருக்கும் போலங்க. அவ்வளோ கூட்டம். நாங்க செம்ம ஜாலியா இருந்தோம். எங்க ஃபேஸ பாருங்களேன். அவ்வளோ ஹாப்பியா இருந்தோம். ஆப்போசிட்டில் ஃபாலோவர்ஸ்க்குலாம் பாய் சொன்னோம். ஏன்னா யாருனே தெரியாது. சமோசா நல்லாவே இல்ல. ரயில்வே ஸ்டேஷனில் சாப்பிடாதீங்க. ஸோ இந்த பஸ்ஸில் தான் ஏறணும். செம்ம கூட்டம். தேங்க்யூ ஸோ மச் மக்களே. பாய்.